ஸோ வயசானவங்க இருக்கிற வீட்டில் வந்து பார்த்திங்கன்னா வாட்டர் ஹீட்டர் போட்டுட்டு அவங்க வெளியில் போயிடுவாங்க அப்படின்னு பயப்படுவாங்க. ஸோ அதனால் இதை இப்போ வர ஆட்டோமேட்டிக் சிஸ்டம் பொறுத்த வரைக்கும் நம்ம எதுவுமே பயப்பட தேவையில்லை. என்ன வாட்டர் ஹீட்டர் வாங்கலாம் அப்படிங்கிறது நிறைய பேருக்கு டவுட் இருக்கும். எந்த சைஸ் வாங்கலாம் அப்படிங்கிறது ஒரு டவுட் இருக்கும். இன்றைக்கி வந்து ஒரு 2 பாத்ரூம் இருக்கிற வீடாக இருந்ததுன்னா உங்களுக்கு V-Guard, வீனஸு, ரேக்அவுட்னு இன்றைக்கி நிறையா பிராண்ட்ஸ் இன்றைக்கி நிறையா அட்வான்டேஜஸ்லாம் வந்துருச்சு. இன்றைக்கி பார்த்தீங்கன்னா 2000 வாட்ஸு 15 லிட்டர் கிடைக்கிது. இன்றைக்கி எனக்கு ஃபாஸ்ட் ஹீட்டிங் வேணும், எனக்கு 15 லிட்டர்லேயே 3 லிட்டராக இருந்தாலும் 15 லிட்டராக இருந்தாலும் அதை எப்படி நம்ம எஃபிஷியன்சியாக யூஸ் பண்ணலாம் அப்படிங்கிறத பற்றி இப்போ நான் ஒரு சின்ன டிப்ஸ் கொடுக்குறேன். ஸோ 3 லிட்டர் இன்ஸ்டன்ட் வாட்டர் ஹீட்டர் அப்படிங்கிறது 3000 வாட்ஸு.